கிறிஸ்மஸ் வர்றதுனால நம்ம வீட்டிலே கேக்கு செய்ய போகிறோம். ப்ளம் கேக்கு செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போற்ற முடி வனி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வனி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே வரும் உங்களுக்கு. இப்போ நான் கேக்கு செய்ய போகிறேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் எப்படி செய்கிறன்றது தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் சுகர் எடுத்துருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு நம்ம 100 கிராம் சுகர் எடுத்து வானலில் கொட்டி நல்லா மெல்ட் பண்ணணும். அதை தண்ணி ஊற்றக்கூடாது. சுகர் நல்லா கரைஞ்சி வரணும். இதோ கரைஞ்சி வருது பாருங்கள். இது நல்லா மெல்ட் ஆகி தண்ணி பதத்தில் தேன் கலரில் வரணும். இது கேக்கோட கலர் ப்ராசஸ்க்காக தான் இந்த ப்ராசஸே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா தேன் கலருக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் சுடு தண்ணி லைட்டாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு இருக்கணும். 1.5 கப் அளவுக்கு. மெஷர்மெண்ட் தெரியலனா இந்த மாதிரி ஒரு காஃபி மக்கில் தான் நாங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து இதுமாரி பண்ணியிருக்கோம். நீங்களும் காஃபி மக்லேயே 100 கிராம் சுகர் எடுத்து அதில் 1.5 கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ளம் கேக் செய்கிறதுனால இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒயிட், வெள்ளை திராட்சை, கருப்பு திராட்சை, முந்திரி, பாதாம், ஃப்ரூட்டி 3 கலர் எடுத்திருக்கோம். க்ரீன், ரெட், எல்லோ. அது எல்லாமே இந்த சிரப்பில் கொஞ்சம் ஒரு 5 நிமிட்ஸ் இதிலே ஊறட்டும். இதை அடுப்பு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 100 கிராம் சுகர் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு பவுடர் ஆகிக்கலாம். இதை இப்போ மிக்சியில் போட்டுப்போம். இது கூட ஒரு 4 ஏலக்காய், பட்டை, சின்ன துண்டு 2 பட்டை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இந்த சுகரை பவுடர் பண்ணி நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது உடச்சி ஊற்றினதுக்கப்புறமா ஒரு பீட்டர் வச்சு இதை நல்லா அடிச்சிக்கலாம். நல்லா நுர வர மாதிரி நல்லா ஃபாஸ்ட்டாக அடிச்சிக்கலாம். ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரையும் இதை நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது ஓரமாக இப்போ ஒரு நல்ல நுரையாக க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. மைதா மாவு நாங்கள் 1.5 கப் இந்த காஃபி மக்கால் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். இதை ஒரு சல்லடை இருந்துச்சுன்னா மாவை அதில் சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் டஸ்ட் இருந்துச்சுன்னா அதில் தங்கிடும். அப்படி உங்கள் வீட்டில் மைதா இல்லைனா கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம். இதில் 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டிருக்கோம். 1/2 ஸ்பூன் பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணி நல்லா சலித்து அதில் போட்டுக்கலாம். பிஞ்ச் ஆஃப் சால்ட் லைட்டாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் சுகரை எடுத்து காமிக்கும். நம்ம சுகர் பவுடர் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு அதை ஃபைனலாக ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவை ஊற்றி கிண்டும்போது ஒரே டைரக்ஷனில் தான் கிண்டணும். மாற்றி மாற்றி கிண்டக்கூடாது. ஒரே டைரக்ஷனில் கிண்ட ஆரம்பிச்சோன்னா சேம் டைரக்ஷனில் தான் கடைசி வரையும் கிண்டணும். இந்த கேக்கோட கலர் அப்படியே சாக்லேட் கலருக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. பட்டர் ஷீட் கடையிலே விற்கும். அதை நாம் ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்கும். 10 பீசஸ் கிட்ட இருக்கும். நம்ம அதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஃபிக்ஸ் ஆகுற மாதிரி இதில் அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்து இதில் பட்டர் தடவி இதை உள்ளே வச்சுக்கலாம். இது நம்ம குண்டானில் சைட்லேயும் படுற மாதிரி தடவிக்கணும். இப்போ இந்த பேப்பரை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ப்ரெஷ்ஷால் லைட்டாக நெய் வச்சு தடவி விட்டால் அது ஃபிக்ஸ் ஆகிடும். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைனா நெய்யாலே தடவலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அந்த கேக் மாவை இதில் ஊற்றிட்டு மேலே டாப்பிங்ஸ்க்காக முந்திரி, கருப்பு திராட்சைலாம் போட்டுடலாம். நம்ம கேக் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே குக்கரில் உப்பு கொட்டிக்கணும். சால்ட், தூள் உப்பு போட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த கேக் பேட்டரை தூக்கி அதில் வைக்கணும். இதை நல்லா டேப் பண்ணிக்கலாம். அப்போ தான் அது மேலே ஏர் பபிள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அது நல்லா செட்டில் ஆகிடும். அதுக்காக டேப் பண்ணிவிட்டு இதை குக்கருக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 30 நிமிஷம் வரையும் வேகும். நீங்கள் ஒரு டூத் லெட் வச்சு அதை உள்ளே குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா அது வெந்துருச்சுன்னு தெரியும். சில நேரம் கேக் வேகிறதுக்கு 1 மணி நேரம் கூட எடுத்துக்கும். மேலே உள்ள பட்டர் ஷீட்டை பிச்சு எடுத்துக்கலாம். கேக் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பிளாக் ஃபாரஸ்ட் கேக் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே எவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது, அமுங்குது பாருங்கள். கேக் நல்லா வந்திருக்கு.
இது மேலே உள்ள டாப் லேயரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து தெரியுன்றதுக்காக நம்ம மேலே டாப் லேயர் கட் பண்ணி எடுத்துருக்கோம். எவ்வளோ அழகாக அந்த போட்ட முந்திரி கருப்பு திராட்சைலாம் தெரியுது பாருங்கள். ஒவ்வொரு லேயராக கட் பண்ணும்போது கேக் வந்து அழகாக தெரியுது. சாப்பிடவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வனி சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே கமெண்ட். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.